லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் அதர்வா ராஜ்கரன் நடித்துள்ள பட்டத்து அரசன் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. ஐபிசி மங்கை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க சொசைட்டியில் இவர் ரொம்பவே ஒரு முக்கியமான பர்சன் கண்டிப்பாக அப்படின்னு தான் சொல்லுவேன். யாரும் தானே கேட்குறீங்க? முகமது யூசுப். இவர் சீஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் இன் ஹுண்டாய் மோட்டார் இந்தியா லிமிடெட். அது மட்டும் இல்லாமல் இவர் ஃபிசியோதெரபிஸ்ட்னா என்ன, இப்போ இருக்க இந்த சொசைட்டியில் ஃபிசியோதெரபிஸ்ட் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எவ்வளோ ஒரு அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், இதை பற்றியெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ண போகிறாரு. மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் அப்படிங்கிறது டெஃபினட்டாக களையப்படணும் இங்கே. ஸோ அவங்கள மன ரீதியாக வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். நீங்கள் உள்ள வச்சு தைக்கிற படத்தில் இல்லாத ஒரு விஷயத்த ஒன்றும் படத்தில் காட்டிடல, ஆங்காங்கே இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ யங் ஏஜ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதுவே நம்ம எங்கே இருக்கமான கேள்விக்குறி தான். போய் நம்ம படுத்து எழுந்திருக்கும் போது என்னடா முதுகு வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம். என்னடா இந்த வயசில் முதுகு வலின்னு சொல்லி அப்பா கேட்பார். இப்போ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 8-9 மணி நேரம் 10 மணி நேரம் சொல்லிட்டு கன்னியூஸ் சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறது அவனுடைய தண்டுவடத்தை எல்லாத்தையுமே பலகீனப்படுத்திடும். பண்ணுவோம் நம்மளுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் இருக்குது. அது இப்போ உள்ள தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம நாட்டில் உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அது விளையும். அந்த உணவுகளை எடுக்கிறது மூலமாக தான் நம்மளுடைய உள்ள தட்பவெட்ப நிலைகள் சீராக இருக்கும். நம்ம வேற ஒரு இதை ஃபாலோ பண்ணுறோம், ஃபாரின் ஃபுட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம், நம்ம உடம்பு. ஸோ இப்போ இந்த பொண்ணு அத்லட், அதுவும் டெத் ஆகிருக்கிறதுனால இந்த விஷயம் இவ்வளோ பெரிய விஷயமா எல்லாரும் பார்க்கப்பட்டு இருக்க ஒரு இஷ்யூவாக இருக்குது. பட் இதுக்கு முன்னாடியும் நிறைய நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம படத்திலே கூட நிறையா பார்த்துருக்கோம். இந்த சர்ஜரி பண்ணும்போது அவங்க அந்த சர்ஜரி வெப்பனை உள்ளே வச்சு தைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மாற்றி சர்ஜரி பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. பட் மோஸ்ட்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி பேஷண்ட்க்கு ரீஃபண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதை அந்த பேஷண்ட் கொஞ்சம் வெளில எடுத்துகிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னொரு பேஷண்ட்டுக்கு அந்த மாதிரி ஆகாமல் இருந்திருக்கும் அப்படின்றது பெஸ்ட்டுன்னு சொல்வீங்களா? ஸோ இதுக்கு ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கா சார்? இந்த மாதிரி டாக்டர்ஸ் இமீடியட்டாக பனிஷ் பண்ணுறதுக்கு, டெத் ஆகாமலே இந்த மாதிரி ஃபால்ட்டாக பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு? இது எல்லாமே மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் தான், கவனக்குறைவுனால வர்றது தான். அந்த பர்டிகுலர் பேஷண்ட் வெளியே சொல்கிறாங்க சொல்லலை இதெல்லாம் தாண்டி இப்போ நமக்கு வெளியே தெரியுது அப்படின்னா ஏதோ ஒரு மூலமாக வெளியே வந்திருக்கு இல்லையா, இது டெஃபினட்டாக அவங்களை ரீச் பண்ணும். அடுத்த தடவை அது அந்த மாதிரி ஆகாமல் அதுவே தடுக்கும். ஏன்னா எல்லாருமே நேம் போயிடக்கூடாது, ஃபேம் போயிடக்கூடாதுங்கிற ஒரு பேட்டர்னில் தான் அந்த ஒர்க்கிங் இல்லையா. அப்படி இருக்கும்போது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் அப்படிங்கிறது டெஃபினட்டாக களையப்படணும் இங்கே. ஏன்னா வி ஆர் டீலிங் வித் ஹியூமன், டீலிங் வித் லைஃப்ஸ். அப்படிங்கிறப்போ ஜஸ்ட் லைக் தட் ஒரு சின்ன கட்டடம் எல்லாம் இடித்து வேறு மாதிரி கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒன்ஸ் கான் இஸ் கான். ஏன்னா அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், பிள்ளை இப்போ 18 வயசு பொண்ணுக்கு அவங்க பின்னால் எவ்வளோ கனவுகள் வந்திருக்கும் கண்டிப்பாக இல்லையா, அவங்க பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ கனவுகள் வந்திருக்கும் நிறைய. இது எல்லாமே ஒரு சில நாட்களில் சிதறடிக்கப்படுது அப்படின்னா பெரிய கேள்விக்குறி வரும். அது சட்டத்து மேலே வரும், மருத்துவம் மேலே வரும், தன் மேலே வரும். நம்ம என்ன பண்ணிட்டோம், நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அவங்கள மன ரீதியாக வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்கு நம்ம வீடு வேலை எல்லாம் கொடுத்தாலும் இட் டேக்ஸ் டைம் டு கம் பேக். இல்லை மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் இந்த மாதிரி நீங்கள் உள்ள வச்சு தைக்கிற படத்தில் இல்லாத ஒரு விஷயத்த ஒன்றும் படத்தில் காட்டிடல, ஆங்காங்கே இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. பட் அதுவும் சரி செய்யப்படணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஆஸ் அ டாக்டராக நீங்கள் இந்த மாதிரி மருத்துவர்களுக்கு என்ன ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்க விரும்புகிறீங்க? இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆஸ் அ டாக்டராக என்னோட ரிக்வஸ்ட் அப்படின்னா ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? இல்லை, ஒவ்வொரு பேஷண்ட்டுமே முதல் பேஷண்ட்டாக எடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அஸ் அ ஃப்ளோவில் ஒரு 10 கேஸ் பார்க்குறோம், 11 கேஸ் பார்க்குறோம் அப்படிங்கிற கமர்ஷியலைஸ்டாக ஆகிடக்கூடாதுங்கிறது தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மேட்டர்ஸ். எதுவுமே கமர்ஷியல் ஆகிடக்கூடாது. இங்கே எடுத்த ஒன்றா சர்ஜரியோ அதுவோ இந்த பர்டிகுலர் பிரச்சனைக்கு சர்ஜரி தான் தீர்வு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் யூ ஷுட் டிசைட். கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இருக்குது அப்படின்னா கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். இதனால் எதுவுமே நமக்கு பயன் அளிக்கலை, ஸோ வி கேன் கோ ஃபார் சர்ஜரி அப்படின்னு வரும்போது வி கேன் கோ ஃபார் சர்ஜரிஸ் அன்டில் அண்ட் அன்லெஸ் இன் எமர்ஜென்சி இருந்தால் நம்ம சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் தான் போய் ஆகணும் அப்படிங்கிற. இது கமர்ஷியல் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய என் பக்கத்தில் இருக்கிற ஒரு சில வார்த்தைகள். கண்டிப்பாக ரொம்ப ட்ரூ சார். பிகாஸ் இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உடனே சர்ஜரின்னு டாக்டர் சொன்னாலும் அது நெசசரி இருக்கா இல்லையான்றது தெரியாது. பட் ஓகே எனக்கு உடனே ரெக்கவர் ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது யாருமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா தெரியும் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் யாருமே பண்ணுறதில்ல. ஸோ அதனால் பின்விளைவுகள் என்ன மாதிரி வரும் சார்? ரொம்ப ஹெவியாக
ஏன்னா அவங்க அந்த எலும்பு தேய்மானம் இதெல்லாம் கூட ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க. எலும்பு தேய்மானம் சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ்லாம் நிறைய வரும் நம்ம யங் ஏஜில் இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாததுனால. இல்லை இப்போ யங் ஏஜ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதுவே நம்ம எங்கே இருக்கமான கேள்விக்குறி தான். ஓகே. ஏன்னா இது என்ன சொல்லுவாங்கன்னா இளமை தான், ஆனால் வயோதிகமான இளமை அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா இப்போ ஊரில் நம்மளுடைய அப்பாவோ அம்மாவோ அவங்களுடைய ஒரு 60 ஏஜஸ்க்கு இப்போ நம்மளுடைய 30-40 மேட்ச் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம வீக்காக இருக்கோம். நம்ம வீக்காக தான் இருக்கோம். ஒரு தலைமுறை மாறும்போது நம்ம ரொம்ப பின்னால் போய்டுறோம். ஊரில் போய் நம்ம படுத்து எழுந்திருக்கும் போது என்னடா முதுவலிது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த வயசில் முதுவலின்னு சொல்லி அப்பா கேட்பார். அவருக்கு வயசு 60-70. நாங்கள் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். நானும் கேட்டுக்கனால தான் சொல்கிறேன். 60-70 வயசு அவருக்கு இருக்கும். வெறுங்கால அவரால் நடக்க முடியும். நம்ம எத்தனை பேர் வெறுங்காலால் நடக்கிறோம்? அது இப்போ மறைஞ்சு வீட்டில் கூட ஸ்லிப்பர் போட்டுட்டு நடக்கிறாங்க. அதெல்லாம் நல்லதா? நல்லது இல்லைதான். அன்டில் நல்லஸ் அவங்களுக்கு பாதத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா நம்ம அதெல்லாம் கொடுக்கலாம் அஸ் எ ட்ரீட்மெண்ட்டாக. மற்றபடி இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் நம்ம எல்லாமே கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போகிறோம். எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணும். எப்போ நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வர்றோமோ அப்போ தான் ஆக்சுவலாக ரியல் லைஃப் ஸ்டார்ட் ஆகும். வெதர் இட்ஸ் ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, மென்டலாக இருந்தாலும் சரி, கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும். எனக்கு இது நல்லா இருக்குது, நல்ல குஷனாக இருக்குது, எனக்கு பெட்டு நல்லா இருக்குது அப்படின்னு இன்றைக்கி படுக்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னா நாளடைவில் அது ப்ராப்ளம் கொண்டு வரும். ஏன்னா படுக்கும்போது ஃபேர்ம் சர்ஃபேஸில் படுக்கணும் அப்படின்னு யூஸ்வலாக சொல்லுவாங்க. ஃபோம் இல்லை ஃபேர்ம். சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. அப்படிமா தரையில் படுத்த மாதிரி இருக்கணும், இல்லை உடன்காட்டில் படுத்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த பாயெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்துவாங்க. அது நல்லது. வெறும் தரை தானே கிட்டத்தட்ட. நம்மளுடைய வளைவுகள் இருக்கு இல்லையா, முதுகில் அதுக்கான ஸ்பைன் ஆர்ச்சஸ் இருக்கும். அந்த ஆர்ச்சஸ் எல்லாம் நம்ம தூங்கும்போது யோகாவில் சவாஸ்னா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் முடிச்சுட்டு கூல் டவுன் ஃபேஸ். ஏன்னா ஆர்ச்சஸ் ஒரு மாதிரி அவங்க முறுக்கிட்டு பண்ணியிருப்பாங்க. கடைசியில் அது கூல் டவுன் ஆகிறப்போ இந்த லிகமெண்ட்ஸ் மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சவாஸ்னான்னு ஒரு போஸ் பண்ண சொல்லுவாங்க. அது எல்லாமே டைட்டாக இருக்க லிகமெண்ட்ஸ் மசில்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகி அதனுடைய நியூட்ரல் பொசிஷனுக்கு வரும். நம்ம இந்த மாதிரி குஷனில் போய் அப்படியே அடாப்ட் ஆகிறதுனால அது நியூட்ரல் பொசிஷனுக்கு வர்றதே இல்லை, அப்படியே செட் ஆகிடும். இது அப்போதைக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த சேரில் உட்காந்து எழுந்துக்கிறதுக்கும் ஒரு குஷன் சோஃபாவில் உட்காந்து எழுந்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ரொம்ப நேரம் ஒரு குஷன் சோஃபாவில் உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு லோடு கொடுத்து தான் நம்ம எழுந்திருக்கணும். ஆமாம், நம்ம புஷ் பண்ணி எழுந்திருக்கிறோம் டெஃபினட்டாக. ஸோ இது எல்லாமே கிராஜுவலாக நமக்கு ப்ராப்ளம் கொண்டு வரும். இன்றைக்கி இல்லை அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறம் வராதுங்கிற அர்த்தம் இல்லை, லேட்டரான ப்ராப்ளம் பண்ணும். நீங்கள் சொல்லும்போது எனக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பிகாஸ் இந்த ஆஃபீஸ் சேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா குஷன் பேஸ்டாக தான் இருக்கும். நாள் ஃபுல்லாக உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க டெய்லியுமே அப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியெல்லாம் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நைட்டு எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு காலைல மறுபடியும் கிளம்பி போகிறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீப்புளெலாம் எந்த வகையாக ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க சார்? என்ன மாதிரி காமன் இஷ்யூஸ் அவங்களுக்கு வரும்? இந்த எலும்பு தேய்மான பிரச்சனையா, இல்லை இந்த மாதிரி ஆர்கன்ஸ் ஃபெயிலர் ஆகிறதா, அந்த மாதிரியா? ப்ரொலாங் சிட்டிங் அப்படிங்கிறது இஸ் மோர் ஹசார்டஸ் ஆக்சுவலி. ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறது பெரிய பிரச்சனை தான். இப்போ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 8-9 மணி நேரம் 10 மணி நேரம் சொல்லிட்டு கன்னியூஸ் சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறது அவனுடைய தண்டுவடத்தை எல்லாத்தையுமே பலகீனப்படுத்திடும். அவங்க எல்லாமே எப்படி ஆகிடுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்படி ஆகிடுறாங்க வயசாக. நார்மலாகவே வயசே ஆக வேண்டியது இல்லையா, 25-30 வயசுலேயே இப்படி ஆகிடுறாங்களே. சிஸ்டத்தில் உட்காரும்போது ஒரு எகனாமிக் பொசிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்படி தான் உட்காந்துருக்கணும், இந்த அலைன்மெண்ட்டில் தான் இருக்கணும், சிஸ்டத்தை இந்த டிகிரியில் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு செட்டப் இருக்குது. அதில் பார்க்கணும். இன்பிட்வீன் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை இன்டர்வல்ஸ் கொடுக்கணும். அது ஷார்ட் பிரேக்ஸ் அப்படின்னு இல்லாமல் டினி பிரேக்ஸ் அது கொடுக்கணும். எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க இன்டர்வல்? 40 minutes to 1 hour will be good actually. ஓகே. ஃபேக்ட்ரிஸ் ஆக்டில் பார்த்தா 2 hours ஒன்ஸ் ஒரு கேப் இருக்கும். பட் நமக்கு கிடைக்கிற டயத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த கிடைக்கிற 1 ஹவருக்கு இன்பிட்வீனில் கிடைக்கிற சின்ன சின்ன டைமை கூட நம்ம மொபைலை பார்க்குறதுக்கும் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது தான் ப்ராப்ளம். அதுதான் ப்ராப்ளம். அது இல்லாமல் சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் அப்போ பண்ணிக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். என்ன மாதிரியான ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது? லாட் ஆஃப் ஸ்ட்ரெச்சஸ் ஆர் தேர். ஆஃபீஸ் டைப் ஸ்ட்ரெச்சஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இருந்த இடத்துலேருந்தே உட்காந்து பண்ணுறது இருக்குது, நின்றுட்டு பண்ணுறது இருக்குது. அப்பப்போ நம்ம கிடைக்கிற டயத்தில் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே செகண்ட்ஸ் கணக்கில் தான் ஆகும். ஒரு 10 ஸ்ட்ரெச் இருக்குது, ஒரு ஸ்ட்ரெச்சை 10 செகண்ட் பண்ணுறோன்னா மோர் தேன் 100 செகண்ட்ஸ் ஆகும், 2 to 3 minutes. ஓகே. அந்த ஃபஸ்ட்டு 1 hour லோட் அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு 1 hourக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகாது. இட் கிவ்ஸ் அ பிரேக். ஸோ நீங்கள் வீட்டுக்கு போகும்போது 8-9 hour லோடோட போக வேண்டியது இருக்காது. இதுதான் ஆக்சுவலாக ஃபாலோ பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்போ தான் நம்ம கொஞ்சம் அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மசில்ஸ் பிரிஸ்காக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகிட்டே போகும். அது மாதிரி ஃபுட் அப்படின்னு எடுக்கும்போதும் நேரங்கெட்டான நேரத்தில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கவே கூடாது. நிறைய பேர் 1 o'clock 2 o'clock நைட்டு அப்படி நிச்சயமாக எடுக்கக்கூடாது.
யூஸ்வலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நைட்டுக்கும் மார்னிங்கும் 12 ஹவர்ஸ் பிரேக் இருக்கணும் அப்படின்றாங்க. நைட்லேருந்து மார்னிங் சாப்பாட்டுக்கு பிரேக் ஃபாஸ்ட் வி ஷுட் பிரேக் த ஃபாஸ்ட். ஆக்சுவலாக காலையில் வி ஷுட் பிரேக் த ஃபாஸ்ட். அது 12 மணி நேரம் இருக்கணும் அப்படின்றாங்க. நம்ம லேட் நைட் 11 மணிக்கு 12 மணிக்கு சாப்பிட்டுட்டு காலையில் திருப்பி 8 9 மணிக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா அஜீரண கோளாறுகள் நிறைய வரும். அது உடம்பு ஃபாஸ்டிங்கில் இருக்க மாதிரி கணக்கே வராது. அதனால் அந்த இன்பிட்வீன் டைம் ஒரு 12 ஹவர்ஸ் இருந்தால் இட் வில் பி குட். அது மாதிரி மார்னிங் எழுந்துக்கிறவங்க ப்ரோட்டீன்ஸ் இன்டேக் அப்படிங்கிறது காலையில் எடுத்துக்கிறது இட்ஸ் வெரி குட் ஃபார் ஏர்லி மார்னிங் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். மார்னிங் ஃபுட்டில் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். நிறைய மாவு சத்து இருக்குது, இல்லை கார்போஹைட்ரேட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸ் மெயின் இன்டேக் எடுத்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் டவுன் ஆகி மசிலுக்கு பவர் எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கார்போஹைட்ரேட் எடுத்திங்கன்னா அது ஒரு 1 ஹவரில் காலியாகும், திருப்பி அடுத்து நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். ஓகே. ரிப்பீட்டடாக கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒன்று வாயில் போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்குது தேவையில்லாமல் உடல் பருமன் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதுலேருந்து இருதயம் அப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ சிட்டிங் அப்படின்னு உட்கார்றப்போ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் அதில் இன்க்ளூட் ஆகும். சைலண்ட்டாக நம்ம உட்காந்து நம்ம பாடி ஆர்கன் எல்லாம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சு அதுவும் சைலண்ட் ஆயிரும். ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க ப்ரோட்டீன் வந்து மார்னிங் எடுத்துக்கணும். இப்போ ப்ரோட்டீன் எடுத்துக்கணுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பட் நிறைய ப்ரோட்டீன் இன்டேக் அதிகமாக எடுத்துக்கிறாங்களே சார், இது நல்லதா உடம்புக்கு இல்லை லிமிட்டாக தான் எடுத்துக்கணுமா? ப்ரோட்டீனுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது மேம். ஒரு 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 மனுஷனோட பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கிட்டத்தட்ட ப்ரோட்டீன் இன்டேக்ஸ் அப்படிங்கிறது மாறும். ஓகே. ஓகே. இப்போ ஜிம்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட்ஸ் ஏற்ற மாதிரி ப்ரோட்டீன்ஸ் எடுப்பாங்க. அது எவ்வளோ அளவுக்கு அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தே ஷுட் டேக் ப்ரோட்டீன்ஸ். நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிட்டாலே போதும். தனியாக ப்ரோட்டீன் ஒரு மாவு அப்படின்னு இல்லாமல் நம்ம எடுக்கிற நார்மலாக எடுக்கிற சுண்டல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஃபுட்டில் எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய தினசரி வாழ்க்கை முறைக்கு போதுமானதாகவே இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு அன்டில் அன்லெஸ் ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ணுறோம், மசிலை பில்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கேல்குலேட் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா தினசரி உணவுகள் அதை எடுத்தாலே போதுமானது. பட் நம்ம ப்ரோட்டீன்ஸ் ஒன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் குடிக்கணும். ஏன்னா அது எதனால சார்? ஏன்னா கிட்னி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது ஸ்ட்ரெயின் ஆகும். அந்த கிட்னி அப்படிங்கிறது ஸ்ட்ரெயின் ஆகும். இப்போது பிறந்த குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தவிர வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. சில நேரத்தில் பசும்பால் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அதில் இருக்கிற ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கனால அவங்களுக்கு செரிக்காமல் அப்படியே வெளியில் போயிடும். ஓகே. ஸோ அதுக்கு கிட்னியை ஸ்ட்ரெயின் பண்ணாத ஆக்டிவிட்டிக்கு தண்ணீர் தான் மிகச்சிறந்த மருந்து. இப்போ ப்ரோட்டீன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டெஃபினட்டாக ஈக்குவல் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்தே ஆகணும். போதுமான அளவுக்கு தண்ணி எடுக்கணும். யூரினேஷன் கலர் அப்படின்றது கலர்லெஸ் இல்லை பேல் எல்லோ அப்படிங்கிற மாதிரி யூஸ்வலாக இருக்கும். அதை தாண்டி நம்ம கலரிஷாக மாறுது அப்படின்னா இன்டேக் எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இட்ஸ் எ சைன், இட்ஸ் அலாம் அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன மாதிரியான கலரில் இந்த யூரின் வந்தால் ரொம்ப டேஞ்சர், உடனே போய் நீங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க சார்? பிகாஸ் இந்த கூகுள்லாம் பண்ணால் நிறைய அந்த மாதிரி காமிக்கிறாங்க, எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆஸ் அ டாக்டராக நீங்கள் சொல்லுங்கள். நிறைய இருக்குது மேம். இல்லை இப்போ நம்ம ரெகுலராக எடுக்கிற மெடிசின்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகும். ஓகே. அதை டாக்டரே சொல்லிடுவாங்க. ஆமாம், இந்த மெடிசின்ஸ் எடுத்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். இல்லை நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு உடம்பு அப்படின்னா சில டயத்தில் ரெட்டிஷாக வரும், சில டயத்தில் ஒயிட்டிஷாக ப்ரோட்டீன் கலந்த மாதிரி வரும். இந்த மாதிரி டிஃப்ரென்சஸ் இருக்குது. பட் இமீடியட்டாக வி ஷுட் சீக் மெடிக்கல் அட்டென்ஷன். ஏன்னா யூஸ்வலாக கலர்லெஸ்ஸாக பேல் எல்லோவாக வர வேண்டிய யூரின் கலரிஷாக வந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம அதை மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கணும். அதை நம்ம நல்லா கரெக்டாக கவனத்தில் நம்மளோட பாடியை நம்ம கவனிச்சு. டெஃபினட்டாக நம்ம பாடியை நம்ம கவனிக்காத தான் இவ்வளோக்கும் ப்ராப்ளம். கண்டிப்பாக. அண்ட் இன்னொன்று தண்ணியுமே வந்து இப்போ நிறைய பேர் தண்ணி நிறையா குடிக்கணும்னு தெரியும், பட் அளவுக்கு மீறி தண்ணி நிறையா குடிக்கிறாங்களே, அதெல்லாம் ரொம்ப நல்லதா? தண்ணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 3 to 4 லிட்டர்ஸ் அப்படிங்கிறது காமனாக சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் 1 hour ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸ் செட்டப் இருந்துச்சு அப்படின்னா 1 hour ஒன்ஸோ ஒரு 200 ml 300 ml அப்படின்னு சிப்பாக எடுத்துக்கிட்டாலே சரியாக இருக்கும். அதை கரெக்டாக இருக்கும். எடுத்து ஒரு 2 லிட்டர் தொடர்ச்சியாக குடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. உடலின் தட்பவெப்ப நிலையை சீராக வச்சுக்கிறதுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் கன்வே பண்ணும், நம்மளுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் இருக்குது. அது இப்போ உள்ள தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நாட்டில் உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அது விளையும். அந்த உணவுகளை எடுக்கிறது மூலமாக தான் நம்மளுடைய உள்ள தட்பவெப்ப நிலைகள் சீராக இருக்கும். நம்ம வேற ஒரு இதை ஃபாலோ பண்ணுறோம், ஃபாரின் ஃபுட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம், நம்ம உடம்பு வேற மாதிரி மாறிடும். ஆமாம், இப்போ நிறைய பேர் அந்த நாட்டு ரெசிபி தான் நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லாமே வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட கேட்டால் அந்த உணவை பற்றி தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி தெரியலாம், அதை சாப்பிடாத அப்படின்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறோம், சாப்பிட்றோம், அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அது ரெகுலர் ஃபுட் ஸ்டைலாக மாறிட்டு வர்றது பெரிய ஆபத்து. இப்போ இருக்கிறதுல எந்த ஃபுட் இதை தயவு செஞ்சு நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க, இதை தொட்டு கூட பார்க்காதீங்க அப்படின்னா எந்த ஃபுட்டை சொல்வீங்க சார்?
நம்ம இதில் எல்லாமே கெமிக்கல்ஸை இப்போ பழகிடுச்சு மேம். அதில் எது கம்மியாக இருக்கிற விஷயம் தான் இப்போ பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ எது கம்மியாக பேக்டு ஃபுட்டு ஓகே அப்படின்னு வந்துருச்சுனாலே அது எடுக்காது அப்படின்றாங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஆப்வியஸாக அதுதான் ஹெல்த்தி. அதே மாதிரி ஆயில்ஸ் அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக யூஸ் பண்ண ஆயில்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. பாக்கெட் ஐட்டம், இன்க்ரீடியன்ட்ஸு, அதில் உள்ள காம்போசிஷன்ஸு எல்லாம் லேபிள் ரீடிங்லாம் பார்த்தோம்னா ஒரு 5-6 லேபிளுக்கு மேலே இருக்கிறத எடுக்காதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா கெமிக்கல்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், டிரான்ஸ்ஃபர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி. பட் இன்றைக்கி நம்ம எல்லாமே அவசரத்தில் 2 மினிட்ஸ் மேகி மாதிரி தானே போயிட்டே இருக்கோம். அதனால் வேறு வழி இல்லாமல் எடுத்துகிட்டு இருக்கோம். பட் இது எல்லாமே சரி செய்யப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் லைஃபோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக. அண்ட் இன்னொரு எனக்கும் டவுட் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மேகி எல்லாம் போய் எல்லாமே ரெடிமேடாக வந்துருச்சு. இந்த இடியாப்பம் கூட கடையில் விற்கிறாங்க, அது சுடு தண்ணியில் போட்டு சாப்பிட்றலாம். அதே மாதிரி பரோட்டா கூட அந்த பேக்கெட்டில் விற்கிறாங்க, எடுத்து சுட்டு சாப்பிட்றலாம். ஸோ இதெல்லாம் ஹெல்த்தியா சார்? ஆப்வியஸ்லி நாட் ஹெல்த்தி. இது சாப்பிட்றதுனால நமக்கு எந்த யூஸும் இல்லை. யூஸ் இல்லைங்கிறது இல்லை, தேவையான எலமெண்ட்ஸ் நமக்கு கிடைக்குதாங்கிறத நமக்கு அந்த விஷயம். ஹெல்த்தியான விஷயம் தினசரி கிடைக்காது. லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான புரோட்டீன் அண்ட் அதர் விட்டமின்ஸ்லாம் நமக்கு கிடைக்குதா அப்படின்னா அதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். இப்ப அந்த உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. உணவே மருந்துங்கிறது இருந்தது, இப்ப இப்போ மருந்து தான் உணவாக இருக்குது. பிகாஸ் வி ஆர் டேக்கிங் லாட் ஆஃப் கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறப்போ மருந்து தான் உணவாக இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும், ஒரு சில பிரச்சனைகளுக்கு மாத்திரைகள் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆமா, செட் ஆஃப் மக்களும் பீப்புள் இருக்காங்க. இருக்காங்க. அவங்க எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த வெளியில் பஜ்ஜி சாப்பிட்றது, சமோசா. இந்த மாதிரி பல விதமான ஆயிலில் மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டு ஸ்மோக்கிங் சிகரெட்ஸ் வாட் எவர் இட் இஸ் இதெல்லாம் பண்ணிவிட்டு இவ்வளோ கெமிக்கல்ஸை, சிகரெட்ஸில் தான் சம் தௌசண்ட்ஸ் ஆஃப் கெமிக்கல்ஸ் இருக்குது, இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் மாத்திரை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். தேவை அப்படிங்கிறப்ப எடுக்கிறது வேறு, அதை பழக்கமாக்கிக்கிறது அப்படிங்கிறது வேறு. கண்டிப்பா. எசென்சியல் நீட்ஸ் வி கேன் டேக், ஆனால் அது பழக்கமாகக்கூடாது. ஒரு ப்ராப்ளம் வருது, அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ரூட்லேருந்து எப்படி கிளியர் பண்ணுறது அதுக்கு போகணும். வெறும் பிரான்ச்சஸை கட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது திருப்பி அந்த சைக்கிள் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நம்ம சரி பண்ணாலும் திரும்ப வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம என்ன இன்க்ளூட் பண்ணாலும் லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் கொண்டு வரோம். இப்போ நம்ம லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் கொண்டு வராமல் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் சரி பண்ண முடியுமான்னா நிச்சயமாக முடியாது. கண்டிப்பா. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டில் அந்த பெல்லி ஃபேட்லாம் குறைக்கிறதுக்கு, ஏன்னா இப்போ நிறைய பேர் சஃபர் ஆகுது பெல்லி ஃபேட். ஏன்னா அவங்க சாப்பிட்டுட்டு உட்காந்துடுறாங்க, ஒர்க் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது, சிஸ்டம் பார்க்குறாங்க, அந்த பெல்லி ஃபேட் பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். அண்ட் அதனால் வந்து ஹார்ட் டிசீஸ், அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய டைஜஷன் இஷ்யூஸ் இதெல்லாம் வருது இல்லை சார்? ஸோ அதுக்கு ஃபிசியோதெரபிஸ்ட்டில் குறைக்க முடியுமா அந்த மாதிரி பெல்லி? நிறைய இருக்கும், நிச்சயமாக குறைக்க முடியும். லாட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் ஆர் தேர். ஓகே. ஆனால் இன்றைக்கி கிராஸ் டயட்ஸ் அப்படின்னு நிறைய போகிறாங்க. ஆமாம், தப்பான டயட்டை ஃபாலோ பண்ணி கிராஸ் அதனால டயட்ஸ் ஹெல்த் நிறைய இஷ்யூ போகிறாங்க, அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரும். அதனால் ப்ராப்பரான தெரபிஸ்ட் அண்ட் நியூட்ரிஷனிஸ்ட் அவங்ககிட்டலாம் ஃபாலோ பண்ணி ஒரு கம்ப்ளீட் அனாலிசிஸ் நம்ம பண்ணணும். நம்ம பாடியை எல்லா அளவீடுகளும் சரியாக இருக்கா என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி உணவு முறைகளையும் பயிற்சி முறைகளையும் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக இதிலேருந்து எல்லாமே ஓவர் கம் பண்ண முடியும். சூப்பர். அண்ட் டயட்னா வந்து நிறைய பேர் தப்பாகவும் புரிஞ்சுட்டு இருக்காங்க. சாப்பிடாமே இருந்தால் ஒல்லி ஆகிடுவோம். இன்னும் சில பேர் சாப்பாட்டை வந்து நம்ம நல்லா குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ டயட்னா ஒரு ப்ராப்பராக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன சார்? ஆஸ் அ டாக்டராக நீங்கள் சொல்லுவீங்க. ஒவ்வொரு மனிதர்களுக்குமான உடல்நிலைக்குமோ அது மாறும். ஓகே. நான் முதலே சொன்ன மாதிரி மில்லட்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்றைக்கெலாம் அந்த லைஃப் ஸ்டைலை இன்க்ளூட் பண்ணுறதே இல்லை. கண்டிப்பாக அதெல்லாமே இன்க்ளூட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி அந்த ஃபாஸ்ட் பண்ணுறது, பிரேக் பண்ணுறது, எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்றது, இன்பிட்வீன் சாப்பிட்றோம்ல இந்த ஸ்நாக்ஸ் அப்படின்னு ஒரு அதுதான் இப்போ நிறைய இருக்குது, அதை தான் அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. அதை அவாய்ட் பண்ணாலே மேக்ஸிமம் ப்ராப்ளம்ஸ், ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வராது. ஆனால் எதுவுமே இம்மிடியட்டாக நமக்கு வர்றதில்ல. ஒரு குறிப்பிட்ட விஷயத்த கொஞ்ச நாள் பழகி அதுக்கப்புறம் வெளியே வருது. ஸோ கிட்டத்தட்ட ஆமாம், கிட்டத்தட்ட அப்போ போய் செக் பண்ணி பார்க்கும்போது பேசிக்காக உள்ள வைட்டல்ஸ் க்ரைட்டீரியாஸ் எல்லாமே மாறிடுது. கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும் இல்லை வாட் எவர் இட் இஸ். அதுக்கப்புறம் அதுக்குன்னு மருந்து எடுக்க ஆரம்பிச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக மருந்து எடுக்க வேண்டியது. இப்போ நிறைய பேர் அப்படி தான் டெய்லியும் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாத்திரை. அதுதான் நான் சொன்னேன், உணவே மருந்து அப்படிங்கிறது போய் இப்போ மருந்தே உணவுங்கிற ஒரு சர்க்குலேஷனுக்கு உள்ளே வந்துட்டோங்கிறது தான் பிரச்சனை. அண்ட் இன்னொன்று, இந்த யோகா எக்ஸசைஸ் இது ரெண்டுத்துக்கும் நல்ல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேர் வந்து எக்ஸசைஸ் பெஸ்ட் அப்படின்வாங்க, ஒரு சில பேர் யோகா பெஸ்ட் அப்படின்வாங்க. ஸோ ஆஸ் அ ஃபிசியோதெரபிஸ்ட்டாக எது பெஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? இல்லை ரெண்டுமே வந்து பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல யோகா இஸ் அ டைப் ஆஃப் எக்ஸசைஸ், தட்ஸ் மை பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா உடலில் ஒரு குறிப்பிட்ட ஆக்டிவிட்டிஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாலே இட்ஸ் அன் எக்ஸசைஸ். ஓகே. யோகா எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி நம்ம உடம்பு அதுக்கு வளைஞ்சு கொடுக்கல. ஸோ செக்மெண்டலாக அந்தந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி உள்ள பயிற்சி முறைகளை இன்க்ளூட் பண்ணி அதுக்கப்புறம் ஓவரால் பாடி அதை எப்படி செட் ஆகுது அப்படிங்கிற ஆக்டிவிட்டீஸையும் கொடுத்து கிராஜுவலாக இம்ப்ரூவ் பண்ணி மேபி
யோகா போசஸ் எல்லாமே ட்ரெயின் பண்ண வைக்கிறதும் இட்ஸ் குட். ஓகே. அது வந்து ப்ராப்பராக நம்ம ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் கிட்ட போய் இல்லை ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் நம்ம கற்றுக்கணும். அவங்க டெஃபினட்டாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு உடம்பும் ஒன்றும் கிடையாது. ஓகே. இப்போது ஒரு சில ஜிம்ஸ் அப்படிங்கிறப்போ போகிறப்போ நீங்கள் தூக்குங்க வெயிட் தூக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த லைஃப் ஸ்டைலுக்கு அந்த மாதிரி இமிடியேட்டாக ரெஸ்பாண்ட் ஆகுமானா ஆகாது. ஒவ்வொரு மசிலும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாயிண்ட் எப்படி இருக்கும், லெகிமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், அது தெரிஞ்சு சொல்லிக் கொடுக்குறது ஒன்று, தெரியாமல் சொல்கிறது ஒன்று. அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லலாம். ட்ரைனர்ஸ் மஸ்ட் பி எஜுகேட்டட் லைக் திஸ். அதாவது இந்த விஷயங்களை பற்றியாவது தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும். தே ஆர் டூயிங் இன் எ குட் வே. இதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் கூடுதலாக அவங்களால ஒரு கான்ஃபிடென்ட்டாக ட்ரெயின் பண்ண முடியும். ஏன்னா ஒன்ஸ் ஒரு மசிலில் இம்பேக்டோ ஸ்டெயினோ டேரோ ஆயிடுச்சு அப்படின்னா இட் டேக்ஸ் லாங் டைம் டு கெட் பேக். கண்டிப்பாக. ஏன்னா நானே கேள்விப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜிம் பண்ணும்போது இந்த கால் சுளுக்கு பிடிக்கிறது, ஸோ இதனால் அவங்க எக்ஸசைஸே விட்டுறாங்க, வாழ்க்கையில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் கூட நிறைய நடக்குது. எல்லாமே கிராஜுவலாக உள்ளே கொண்டு வரோம் அப்படின்னா இட் வில் பி குட். அதாவது அந்த டயட்டு இல்லை எக்ஸசைஸ் எல்லாமே திடீர்னு படத்தை பார்த்துட்டு வந்து நான் 6 பேக் வைக்கணும் இப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது இங்கே. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு என்ன தேவை, நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு என்ன தேவை, 8 மணி நேரம் ஒர்க் பண்ணணும் கண்டினியூஸாக. ஸோ ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும். அதுக்கு என்ன பர்டிகுலர் எக்ஸசைஸ் நம்ம ஆட் பண்ணணும், அதாவது ஏரோபிக் ஆக்டிவிட்டியா இல்லை அன்ஏரோபிக் ஆக்டிவிட்டியா, ஒரு சின்ன வேலையை நிறைய நேரம் செய்யணுமா இல்லை பெரிய வேலையை ஒரு தடவை செய்யணுமா, இந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஒர்க் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய இந்த ஒர்க் அவுட் பேட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறத நான் கன்வே பண்ணுறேன். கண்டிப்பாக. இப்போ காமனான எக்ஸசைசஸ் வந்து எல்லாருக்குமே காமனாக இருக்கும். இப்போ வாக்கிங், ரன்னிங் இந்த மாதிரிலாம். ஸோ இந்த மாதிரி காமனாக இதை நீங்கள் பண்ணுங்கள், இதுவே உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா ஏதாவது எக்ஸசைஸ் நீங்கள் சொல்வீங்களா? அது டெய்லி 30 to 40 minutes of aerobic exercise is good for health, whether it is cycling, walking, whatever it is. It depends upon their age and weight. அது எல்லாமே ஏன்னா நடங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இன்றைக்கி எல்லாமே ட்ரெட்மில்ல நடக்க போகிறாங்க. ஆமாம் இல்லையா? ஸோ ஒரு ஓவர் வெயிட்டாக இருந்து ட்ரெட்மில்ல நம்ம ட்ரை பண்ணோன்னா முட்டி அடி வாங்கிறதுக்கு சான்சஸ் இருந்தார். ஓகே. ஏன்னா ட்ரெட்மில் அப்படிங்கிறதுல நாம் நடக்கலை, ட்ரெட்மில் நடக்குது, நம்ம அதில் பேலன்ஸ் பண்ணுறோம். ஸோ நீ லாக்காகி ரிலீஸ் ஆகும்போது ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருந்தார். அதனால் we can ட்ரை சைக்கிளிங் அண்ட் ஆல், ஸ்டேட்டிக் சைக்கிளிங் அந்த மாதிரி ட்ரை பண்ணி த்ரூ தட் நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணி அதுக்கப்புறம் அப்பர் பாடி வெயிட்டை லோவர் பாடி எடுக்கிற மாதிரி உள்ள ஆக்டிவிட்டீஸ்க்குள்ளே நம்ம போகலாம். ஸோ 30 to 40 minutes ஆஃப் பிரிஸ்க் வாக் இல்லை சைக்கிளிங், சம் ஏரோபிக் ஆக்டிவிட்டிஸ் இஸ் குட் ஃபார் ஹெல்த் ரெகுலர்லி. கண்டிப்பாக. ரொம்ப நல்ல விஷயம். பட் எல்லாரும் பண்ணணும், அதுதான் கேட்குறது. பண்ணணும் மேம். எல்லாரும் தயவுசெய்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த லைஃப் ஸ்டைலுக்கு மஸ்ட் தெரப்பி. நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, லைஃப் நம்ம பர்ஃபெக்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத விட இருக்க லைஃப்பில் ஒரு ஹெல்த்தியாக கொண்டு போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபிசிக்கலி அஸ் வெல் அஸ் மென்டலி. நார்மலாக மெடிசின்ஸ் எடுத்து அது மூலமாக என்டார்ஃபின் செக்ரேட் ஆகி நமக்கு ஒரு பெயின் ரிலீஃபோ இல்லை காம் பண்ணுது அப்படின்னா எக்ஸசைஸே அந்த விஷயங்களை கொடுக்கும். ஸோ வி மஸ்ட் டூ. கண்டிப்பாக. அண்ட் இன்னொன்று காமனாக இப்போ எல்லாருக்கும் அஃபெக்ட் ஆகிற விஷயம் இந்த முதுகு எலும்பு தான். பிகாஸ் அவங்க சாஞ்சிட்டே இருக்காங்க, அதை அப்படியே பழகிடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் பின்னாடி அந்த பில்லோ வைக்கிறதெல்லாம் கூட யங் ஏஜ்லேயே வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ இந்த இஷ்யூ எப்படி அவாய்ட் பண்ணலாம் சார்? அவங்க சேரில் உட்காரும் போது ஆப்வியஸாக சாஞ்சிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி? ப்ரிவென்டிவ் மெஷர்ஸும் இருக்குது மேம். அதுக்கு நிறைய ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இருக்குது. ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, கோர் ஸ்ட்ரென்தனிங் ஒர்க் அவுட்ஸ் அப்படின்னு இருக்குது. அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டு ஒர்க் அவுட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய ஸ்ட்ரக்சருக்கு, அந்த ஒர்க் அவுட்ஸுக்கு, எக்ஸசைஸுக்கு ஏற்ற மாதிரி, லைக் ரெகுலர் ஆக்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி பர்டிகுலர் ஸ்ட்ரெச்சஸும் சரி ஸ்ட்ரென்தனிங்கும் சரி பண்ணிக்கிட்டு ப்ராப்பர் எகனாமிக் விஷயங்களை ஃபாலோ பண்ணினோம் அப்படின்னா we can prevent all those types. சூப்பர் சார். அண்ட் இன்னொரு விஷயம், இது என்னோட பர்சனல் ரிக்வஸ்ட், இந்த மாதிரி ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாருக்குமே எல்லா கம்பெனிஸ்லேயும் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை வந்து ஒரு ட்ரெயினராக கொடுத்து அவங்க எல்லாரையும் கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க, அவங்க மசிலுக்குன்னு ட்ரெயின் பண்ண சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்? அதுதான் நானும் முதல்ல கன்வே பண்ணேன். எல்லா வெதர் இஸ் சாஃப்ட்வேர் கம்பெனிஸாக இருக்கட்டும் இல்லை லைக் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், வாட் எவர் த இண்டஸ்ட்ரீஸ், கண்டினியூஸ் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கிற அந்த பர்சன்ஸாக இருக்கட்டும் இல்லை அந்த மசில்ஸாக இருக்கட்டும் ஸ்ட்ரெயின் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்கள ப்ரிவென்டிவாக பண்ணுறதுக்கும் ஒர்க் ஸ்டைலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் நல்ல லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணுறதுக்கும் ஃபிசியோதெரபிஸ்ட் மஸ்ட் பி தேர் இன் ஆல் டைப் ஆஃப் தீஸ் ஃபேக்ட்ரிஸ், சாஃப்ட்வேர்ஸ், வாட் எவர் இட் இஸ், எல்லா இடத்துக்குமே தேவை. ஸோ அவங்கள ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணுறது மூலமாக அவங்க லைஃப் ஸ்பேனும் லைஃப் ஸ்டைலும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ தே ஹாவ் அ ஹெல்த்தி லைஃப். அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லும் போது கிளிக் ஆகுது, இந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் அவங்க குனிஞ்சு நிமிந்து இதெல்லாம் வேலை பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே அந்த இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இந்த மாதிரி போன் இஷ்யூ, இந்த மாதிரிலாம் பெயின் இஷ்யூ, பெயின் அப்படிங்கிறது எல்லாருக்குமே உள்ள, அதாவது உலகின் பொதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பசி வலி தான், அது எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். ஸோ ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் அப்படிங்கிறது எவ்ரி ஒன் ஹேஸ் டு டேக். நான் தொடர்ந்து ஒரு சில
விஷயங்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் மசில்ஸுக்கு அப்படின்னா ஈஸிலி இட்ஸ் கெட் ஸ்ட்ரெயின்டு. ஸோ அந்த ஸ்ட்ரெயினாக இருக்க மசிலை ரெடி பண்ணுறதுக்கு, திருப்பி ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி நிற்கணும், எப்படி உட்காரணும், எப்படி படுக்கணும் அப்படிங்கிற ஸ்லீப் எக்கனாமிக்ஸ் வரைக்கும் இட்ஸ் தேர். ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படிங்கிறவங்க எல்லா ஃபேக்ட்ரிஸ்லேயும் சரி, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ், எல்லா செக்டர்ஸில் இருக்கிறது அப்படிங்கிறது சேஃப். ஸோ இதை கவர்மெண்ட்டே கொஞ்சம் கணக்கில் எடுத்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இட் வில் பி மச் பெட்டர். அண்ட் இன்னொன்று என்னென்னா, அது ஆஃபீஸ் கோயிங்ஸ் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்கூல் கோயிங் அந்த சின்ன வயசுலேருந்தே நம்ம கற்றுக் கொடுத்துட்டா அவங்களுக்கு நல்லா பழகிடும்ல. பிகாஸ் குழந்தைங்களுமே இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் தான் இருக்காங்க. அவங்கள கரெக்ட் பண்ணால் அவங்க ஆப்வியஸாக வேலைக்கு போகும்போது ரொம்ப ப்ரிகாஷனாக இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்குமே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் இப்போ எப்படி பிடி பீரியட் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் அவங்களுக்குமே கொடுத்தா நல்லாயிருக்கும். இருக்குது மேம், ஸ்கூல்லேயும் கொடுக்கணும். இந்த பிடி பீரியட்லேயே அந்த ட்ரைனிங் பண்ணும்போதே ஃபிசியோஸும் இருந்தாங்கன்னா இட் பி மச் பெட்டர். ஏன்னா இப்போ குழந்தைங்க காலையில் தூக்கிட்டு போகிற பேக்கை நம்மளால் தூக்க முடியல. ஆமாம், அவ்வளோ வெயிட்டு. பிகாஸ் அது நமக்கு என்ன சொல்கிறது, இந்த புஷ்அப் மாதிரி நம்ம பண்ணலாம். டெஃபினட்டாக அதில் தூக்க முடியாமல் குழந்தைங்க கஷ்டப்படுறது நம்மளால் பார்க்க முடியாது. அதனால அவங்களோட போன் அஃபெக்ட் ஆகும் தானே? அஃபெக்ட் ஆகும் மேம். ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அதை தூக்கிட்டு போவாங்க. கண்டிப்பாக. ஸோ அதுக்கு ரொம்ப அந்த பெல்ட்டெல்லாம் ரொம்ப லூஸ் பண்ணி கீழே வெயிட் போகிற மாதிரி வைக்கவே கூடாது. நல்ல ஸ்டிஃபாக ஆக்சுவலி இழுத்து லெவலில் வச்சுக்கணும். டெஃபினட்டாக அந்த மாதிரி வச்சுட்டு தான் அவங்கள ஸ்கூல் பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்குது. குறிப்பிட்ட வெயிட்ஸுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அது ஸ்கூல்ஸும் கொஞ்சம் கன்சர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் விஷயம். கண்டிப்பாக. தேங்க்யூ ஸோ மச். உங்களோட இந்த பிஸி ஷெடியூலில் எங்களுக்காக இவ்வளோ அழகாக, கண்டிப்பாக இப்போ சொசைட்டிக்கு தேவையான நிறைய நல்ல விஷயம் நீங்கள் சொன்னீங்க. இன்னும் நிறைய கேட்கணுன்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது. பட் பாவம் உங்களுடைய டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. இதுவே எங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ். கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கடைசியாக எங்களோட வியூவர்ஸ்க்கு சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம் சார்? ஸ்டே ஹெல்த்தி, திங்க் இன் எ பாசிட்டிவ் வே. உடம்புக்கும் மனசுக்கும் நல்ல விஷயங்களே கொடுங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. அது ஃபிசிக்கலாகவும் எடுத்துக்கலாம், மென்டலாகவும் எடுத்துக்கலாம். எவ்ரிதிங் இஸ் ஃபார் குட். தேங்க்யூ ஸோ மச். லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் அதர்வா ராஜ்கிரண் நடித்துள்ள பட்டத்து அரசன் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. நம்ம வீட்டு பம்பாண்ட நான் வந்துட்டுருக்கேன். கிருஷ்ணர் கேனை எடுத்துக்கிட்டு பசங்களுக்கு பால் வாங்கிக்கிட்டு வரேன். அதான் என்னை பேர் சொல்லி கூப்பிடுது.